ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடியோ இந்த ஆம்ப் பற்றினது. இந்த ஆம்ப் பார்த்திங்க அப்படின்னா என்னென்னா, இது வந்து ஒரு 2.1 ஆம்ப்பு பேஸு ட்ரிபிள் சப் வால்யூம் இருக்கக்கூடிய இது வந்து 2.1 ஆம்ப்பு. இது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க, எங்கே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா டிராக்டரில் யூஸ் பண்ண போகிறாங்க. டிராக்டரில் 2 8 இன்ச்சு ஸ்பீக்கர், ஒரு 10 இன்ச்சு ஊஃபருக்காக 10 இன்ச்சு ஊஃபருக்காக இது வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கேபினெட் வந்து இதே கேபினெட் தான் வேணும்னு அவங்க கேட்டிருந்தாங்க. அதில் தான் நம்ம செஞ்சுருக்கோம். உள்ள இன்டீரியர் அப்படின்னு பார்க்க போகும்போது கேஎம்எஸோட பஸ் பிடி 2-in-1 சப்பு, அப்புறம் 12 to 32 வோல்ட் கன்வெர்ட்ரு கிங்ஸில். அப்புறம் இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு கேஎம்எஸோட 2.1 அப்டேட்டட். இது வந்து இன்னொரு வெர்ஷன். இது வந்து லாரிக்கும் டிராக்டருக்கும் இது வந்து பக்காவாக இருக்கும். ஆட்டோவுக்கும் போடலாம், பேசஞ்சர் ஆட்டோ இதுக்கெல்லாமே போடலாம். பட் 6 இன்ச்சு ஸ்பீக்கருக்கு 7.65 கிளாரிட்டி அது வந்து 5.5 அதுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுனால அது வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். இதுவும் வந்து போடலாம், 2.1 தான், எதுக்கு வேணால் போட்டுக்கலாம்.